ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு மை சேனல். இப்போ பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜ் அப்படிங்கிறது வந்தீங்கன்னா இப்போ எல்லா வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு அவசியமான பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஃப்ரிட்ஜ் இல்லாத வீடே இல்லை அப்படின்னு கூட தெரியும். ஆனால் பழைய காலத்துலலாம் ஃப்ரிட்ஜை எதுக்கு யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாத்திரை மருந்து முக்கியமாக மெடிசன் ஐட்டம் எல்லாத்தையும் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் சமைக்கப்படாத உணவை வந்து நல்லா பதப்படுத்தி வைக்கிறதுக்காக மட்டும்தான் அதை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷன் நம்ம எல்லோரும் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மீதமுள்ள எல்லா ஐட்டத்தையும் அதில் தான் போய் வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், ப்ரெட்டு, கேக்கு இந்த மாதிரி எல்லா ஐட்டத்தையும் அதில் ஃபுல்லாக போய் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடுறோம். சம்டைம் பார்த்திங்கன்னா நம்ம பூக்கள் கூட அதில் தான் வைக்கிறோம். இப்படி எல்லாமே வைக்கிறது சரியா தவறா அப்படின்னு நமக்கு பாதி பேத்துக்கு தெரியாது. எதெல்லாம் வைக்கக்கூடாது, அது ஏன் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அது மறக்காமல் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸில் வந்து ஆனியனை வந்து நீங்கள் வைக்கவே கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெங்காயத்தை உரித்து ஒரு டப்பாவில் போட்டு வைக்கிறனால என்ன ஆகும் அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய ஃபோலிக் ஆசிட், சிட்ரஸ் எல்லாமே இருக்கக்கூடிய சத்து எல்லாமே குறைஞ்சி போயிடும். அந்த குறைஞ்சி போகிறது மட்டும் இல்லாமல் வெங்காயத்தை உள்ளே வைக்கிறனால ரொம்ப ஸ்மெல்லு வந்துடும். அதனால் பக்கத்தில் இருக்க எல்லா ஐட்டம்லேயுமே ரொம்ப ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் வெங்காயத்தை வைக்கிறது வந்து கட்டாயமாக தவிர்க்கலாம். அடுத்து மட்டும் பார்த்திங்கன்னா, கத்தரிக்காய், தக்காளி, பூசணிக்காய், உருளைக்கிழங்கு இது எதுவுமே நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் எதுவும் இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா, பழங்களில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எதுவுமே நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, எலுமிச்சம்பழம், சாத்துக்குடி, ஆரஞ்சு இதெல்லாம் நீங்கள் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, நீர் சத்து இருக்கிற பழங்கள், தர்பூசணி, முலாம்பழம் இதெல்லாம் நீங்கள் கூட ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. சில பேர் பார்த்திங்கன்னா, வாழைப்பழத்தை வந்து பழுக்க வைக்கணும், ஃப்ரிட்ஜில் வச்சாதான் பழுக்கும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் அதை தவற பண்ணுறீங்க. அப்படி பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் வெளியில் வச்சுருந்தாலே வாழைப்பழம் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே பழுத்துரும். அடுத்து பார்த்திங்கன்னா, கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் எந்த பழங்களும் வைக்காதீங்க. கட் பண்ணி சாப்பிட்ருப்பீங்க, பாதியை சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வைப்பீங்க. அப்படி வைக்கவே வைக்காதீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருக்க சில ஐட்டங்களில் வந்து பாக்டீரியா இருக்கும். அது வந்து இந்த கட் பண்ண பழங்களில் வந்து சீக்கிரமாகவே ஒட்டிக்கும். அதை நீங்கள் அப்படியே சாப்பிடுவீங்களா? அப்படி சாப்பிட்றனால நம்ம வயிற்றுக்கு ஒவ்வாமை, இல்லை வயிற்று வலி இந்த மாதிரி நிறையா பிரச்சனை வந்து வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா, சூடான உணவு பொருளை உடனே போய் ஃப்ரிட்ஜில் வச்சிடாதீங்க. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த உணவு பொருள் வந்து உடனே கெட்டு விடும். அது மட்டும் கெட்டுறது இல்லாமல் அது பக்கத்தில் என்னென்ன இதெல்லாம் வச்சுருக்கீங்களோ அதையும் கெடுத்து விடும். ஸோ அதையும் நீங்கள் வைக்கிறாதீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா, ஊறுகாய், ஜாம் டப்பா, அடுத்து பார்த்திங்கன்னா ஜூஸ் இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன் அப்படின்னா, அதில் வந்து ஆல்ரெடி ஒரு 3 to 6 மாதம் இது கெட்டு போகாமல் இருக்கும். அப்படின்னா அதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ் வந்து அவங்களே சேர்த்துருப்பாங்க கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் அதை போய் ஃப்ரிட்ஜில் வச்சாதான் அது கெட்டு போகாமல் இருக்கும் அப்படிலாம் நீங்கள் வைக்கவே தேவையில்லை. நீங்கள் அது எவ்வளோ டைம் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு எக்ஸ்பைரி டேட் அது வரை அது கெடாமல் தான் இருக்கும். நீங்கள் அதுக்குனால எங்கேனாலும் அதை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, கூல்ட்ரிங்க்ஸை வந்து ஓப்பன் பண்ணலை அப்படின்னா மோஸ்ட்லி அது வெளியவே இருக்கலாம். அது வந்து கெட்டு போகாது. சம்டைம் ஓப்பன் பண்ணி பாதி குடிச்சிட்டேன் அப்படின்ட்டு இருக்கவங்க வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு குடிச்சிக்கலாம். மினிமம் அதுக்கு 2 நாள் மட்டும்தான் டைம். அந்த 2 நாளுக்குள்ளே ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக குடிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கிறது ரொம்பவே வேஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸு இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் ஃப்ரிட்ஜில் தூக்கி வைப்பாங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிறது வந்து எப்போவுமே கெட்டு போகாத ஐட்டம் தான். நீங்கள் அதனால் அது எவ்வளோ வருஷம் ஆனாலுமே அது கெடாது. ஸோ நீங்கள் அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும் அப்படிங்கிற அவசியமும் உங்களுக்கு கிடையாது. தேனை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதோட தன்மையை இழந்து அது சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். அதனால் தேனையும் நீங்கள் வைக்காதீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா, கேக்கு, ப்ரெட்டு இதெல்லாம் ஏன் நீங்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொஸ்டின் இருக்கும். நீங்கள் சாஃப்டாக இருக்க கேக்கும் ப்ரெட்டையும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது ரொம்பவே ஹார்டாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சாப்பிட்ற டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். அதே நீங்கள் பார்த்துக்கலாம். அதனால் நீங்கள் முக்கியமாக வந்து அதெல்லாம் உள்ளே வைக்கவே வைக்காதீங்க. அடுத்து நான்வெஜ் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, மீன், சிக்கன், மட்டன் நம்மெல்லாம் நிறையா பேர் அப்படி தான் நாளே வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி மறுநாள் அதை சாப்பிடுவோம். அதை வந்து பண்ணவே பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இதில் வந்து அதிகமான பாக்டீரியா வந்து வளர ஆரம்பிக்கும் நீங்கள் நான்வெஜ்ஜை ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது.
அது மட்டும் இல்லாமல் அந்த உணவுப் பொருள் மட்டும் இல்லாமல் அது பக்கத்தில் நீங்கள் என்னென்ன பொருள் வச்சுருக்கீங்களோ வெஜிடபிள்ஸோ ஃப்ரூட்ஸோ இந்த மாதிரி எது வச்சுருந்தாலும் அதுலேயும் அது சீக்கிரமாக பரவி அந்த பாக்டீரியா வந்து அந்த பொருள் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா வீணடிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே பார்த்திங்கன்னா ஸ்மெல்லு அதிகமாக வரும். நீங்கள் ஃப்ரிட்ஜை திறந்தாலே அந்த ஸ்மெல்லு தான் வரும். ஸோ அதனால் நீங்கள் அதை வந்து வைக்கிறத வந்து தவிர்த்துருங்க. அப்படி ரொம்ப தவிர்க்க முடியாதது வச்சே ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக அதுக்குன்னு ஒரு செல்ஃப் ஒதுக்கிட்டு அதில் மட்டும் இந்த நான்வெஜ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா ஒரு கவர் பண்ணி வைங்க. அப்படியே வெளிப்படையாக வச்சிடாதீங்க. கொஞ்சம் நல்லா கவர் பண்ணி பேக் பண்ணி உள்ளே வச்சுருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மீதம் இருக்க குழம்பு, இது வந்து நம்மள நிறையா பேர் பண்ணுறது. ஏன்னா எப்போ பார்த்தாலும் ஒன்று சூடு பண்ண வேண்டியது, அதை ஊற்றி சாப்பிட்டுட்டு மீதம் இருந்தால் திருப்பி ஃப்ரிட்ஜில் வைப்போம், திருப்பி சூடு பண்ணுவோம், அப்படி பண்ணவே கூடாது. நீங்கள் சூடு பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு இப்படி மாற்றி மாற்றி பண்ணுறனால நமக்கு அல்சரில் ஆரம்பித்து கேன்சர் வேறு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. முடிஞ்சால் ஒரு டைம் மட்டும் அதை யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஓயாமல் அதை சூடு பண்ணி சாப்பிட்ற பழக்கத்தை இதோடு விட்டுருங்க. அதில் வந்து பாக்டீரியா வைரஸ் வந்து நிறையா வந்து ஃபார்ம் ஆகும். அதனால் நமக்கு ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இப்போ ரொம்ப கிளியராகவே புரிஞ்சிருக்கும் எதை வைக்கணும் எதை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. இது உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.